ஆண்டிப்பட்டி கனவா காத்து ஆள் தூக்குதே. தேனி மட்டும் மக்களே இந்த வீடியோ கொடுத்தாங்க. இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் காட்ட அட்வான்ஸாக அடிக்க ஆரம்பிச்சு பைக்கில் வந்து கேர்ஃபுல்லாக வந்து அவங்க வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா எதாச்சும் நான் பைக்கில் வந்துட்டு இருந்தேன், ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நொங்கு மரம், அந்த நொங்கு மரத்துலேருந்து இந்த மரம் வந்து விழுந்துச்சு பார்த்தீங்கன்னா அன்சேஃபுங்க. பைக்கில் அவங்க வந்து ரோட்டை மட்டும் பார்க்காம மரத்தை சுற்றி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வர மாதிரி இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து உருவாகிற இந்த காற்று கம்பம், சின்னம்னூர், கண்டம்னூர், காணாவிளக்கு, ஆண்டிப்பட்டி கனவால போய் இந்த காற்று வந்து முடியுதுங்க. இனி ஆடி மாசம் ஸ்டார்ட் ஆகுங்க. ஆடி மாசம் காற்று அடிச்சா அம்மி கூட நகரும்னு சொல்லி ஒரு பழமொழி கூட இருக்கு. பஸ் கார்ல வரவங்களுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆட்டோ வரவங்களுக்கு கூட கொஞ்சம் பிரச்சனை தான். மோஸ்ட்லி பைக்ல கூட கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. ஏன்னா காற்று அடிக்கிறதுக்கு வந்து மரம் கூட சாயிருக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க கேர்ஃபுல்லா ரோட்டை பார்த்து தான் போற மாதிரி இருக்கும். கேஷுவலா நீங்க தான் பேசுறேன். ஒரு 1 கிலோமீட்டர் ஸ்பீட்ல நான் பைக்ல போற மாதிரி ஒரு ஃபீலிங்க. அவ்வளோ காற்று அடிக்குது. மெயினாக வந்து நீங்கள் ரோட்டில் வரவங்க வந்து இந்த மாதிரி இப்போ வந்து கூலிங் கிளாஸோ இல்லை ஹெல்மெட்டோ போட்டுக்குங்க. ஏன்னா வந்து ரோட்டில் இருக்க மண்ணு அப்புறம் நம்ம கண்ணெலாம் வந்து விழுகும். அதுமாதிரி ரோட்டை அப்புறம் சுற்றி பார்த்துக்கிட்டே ஓட்டுங்க, கேர்ஃபுல்லாக போங்க. இந்த மாதிரி அப்டேட் வீடியோஸ்க்கு வந்து நம்ம டிஎன் சிஸ்டாக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிங்க.